வெல்கம் டு Raglannskitchen. சமோசாவில் நிறைய வெரைட்டிஸ் சமோசாஸ் இருக்குது. அதில் உருளைக்கிழங்கு சமோசாவில் இன்றைக்கி சில்லி மசாலா சமோசா எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். இதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுமே அரைச்ச 3 பெரிய வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுமே அரைச்சி வச்ச 2 தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுமே இதில் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் தனியாத்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணுமே கடையில் வாங்கின 5 சமோசா, அந்த 5 சமோசாவை இந்த மாதிரி சைஸில் தனித்தனியாக பிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் மசாலாவோடு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பிரட்டிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா பிரட்டியாச்சு. இப்போ இதில் அரைச்சி வச்ச தக்காளி தண்ணியை 1/2 டம்ளர் இதில் ஊற்றிடலாம். இப்போ நல்லா தண்ணி சுண்டுற அளவுக்கு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி டாஸ் பண்ணிக்கலாம். நல்லா திருப்பி போட்டு நல்லா டாஸ் பண்ணி நல்லா ட்ரையாக எடுத்தோம்னா காரசாரமான மசாலா சமோசா ரெடி. நீங்களும் இந்த சில்லி மசாலா சமோசா ரெசிப்பியை வீட்டில் செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்ச சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி வரும் சமையலில் சந்திப்போம். Raglannskitchen. தேங்க்யூ.